இது பார்த்தீங்கன்னா வீடியோகான் 28 inches 4500 தான் வருங்க. ஓகே. இது பார்த்தீங்கன்னா பிளிப்ஸுங்க, இது 28 inchesங்க, உங்களுக்கு 4500 தான் வரும். ஓகே. சேம் இது பார்த்தீங்கன்னா பிளிப்ஸுங்க, ஓகே. 28 inches வெறும் 4500 தான் ஓகே. வரும். இது பார்த்தீங்கன்னா சாம்சங் ஃப்ரிட்ஜுங்க, வெறும் 5500 வருங்க. ஓகே. இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 4000ங்க, இதுதான் இருக்கிறதுல சீப்பஸ்ட் பீஸு. இதுக்கு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 5000 வருங்க இந்த மாடலு. இது உங்களுக்கு 5500 ஒரு கோத்ரேஜுங்க, இதுவும் 5600 வரும் உங்களுக்கு கோத்ரேஜுங்க. சாம்சங் 6500, இது வேர்ல்ஃபுல் 6500 வரும். எல்ஜி 7000 வருங்க. உங்களுக்கு சாம்சங் பார்த்தீங்கன்னா 8000 வருங்க இந்த மாடல்ஸு. இது உங்களுக்கு 8000 தான் வருது. இது இன்வெர்டர் டைப்பு லேட்டஸ்ட் மாடலு, உங்களுக்கு வெறும் 9000 தான் வருங்க. இது பார்த்தீங்கன்னா வேர்ல்ஃபுல் 9500 தான் வரும் உங்களுக்கு லேட்டஸ்ட் மாடலில் இப்போ அவைலபிள் உள்ள மாடலு. இது பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் டோர் பீஸுங்க, இது வெறும் உங்களுக்கு 10,000 நான் கொடுக்குறேங்க. இது இன்வெர்டர் டைப்புங்க சாம்சங்கோடது, இது உங்களுக்கு வெறும் 9000க்கு நான் கொடுக்குறேங்க. கண்டிப்பாக ஷாப் விசிட் பண்ணுங்கள், என்னால் முடிஞ்ச மேக்ஸிமம் ப்ரைஸ் உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன்.